வணக்கம் ட்ரேடர்ஸ். நாஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் இங்கே மேனிப்புலேட் ஆகிட்டு செம்மையாக டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கு. அண்ட் இங்கே இருக்கிற ஸ்விங் பாயிண்ட் லிக்விடிட்டியுமே பார்த்திங்கன்னா ப்ரைஸ் இப்போது டச் பண்ணிடுச்சு. இந்த டிஸ்ட்ரிபியூஷன் மூவ் ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் ஃபேர் வேல்யூ கேப் இன்னும் ஃபில் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறதுனாலையும் ப்ரைஸ் இங்கேருந்து ஒரு சின்ன ரீட்ரேஸ்மெண்ட் கொடுத்து இந்த ஃபேர் வேல்யூ கேப்லேயோ ஆர் இந்த ஃபேர் வேல்யூ கேப்லேயோ ரிவர்ஸ் ஆகிறதுக்கு தான் நிறையா வாய்ப்பு இருக்குது. அப்போ தான் நம்மளுக்கு ரிஸ்க் ரிவார்டும் நல்லா கிடைக்கும். இது ஃப்ரீ ஃபாலாக கீழே விழுந்திருக்கு, நியூஸால் கீழே விழுந்திருக்கு அப்படிங்கிறதுனால இன்னும் ஃபர்தராக சப்போஸ் கீழே போச்சுன்னா ரிஸ்க் ரிவார்ட் ஃபேவரபுளாக இருக்காது. ஸோ வெறும் இன்ட்ராடேயில் மட்டும்தான் ட்ரேட் பண்ணுற மாதிரியான சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸோ இதுலேயுமே ப்ரைஸ் ப்ரீவியஸ் டே லோக்கு கீழே போனால் தான் ஒரு பியரி சென்டிமெண்ட் அப்படிங்கிறது கிக் ஆஃப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவுமே எப்போ வேணாலுமே ரிவர்சல் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறது தான் டெக்னிக்கல்ஸ் நம்மளுக்கு சொல்லுது. இதை தாண்டி இன்றைக்கி பார்த்திங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் இன்றைக்கி பேசுகிறாரு. அவர் பேசுகிறத வச்சுமே மார்க்கெட்டில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், ஒரு வால்டாலிட்டி அப்படிங்கிறது கிரியேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஐ எம் எக்ஸ்பெக்டிங் எ குட் ரீட்ரேஸ்மெண்ட் டுவர்ட்ஸ் திஸ் ஃபேர் வேல்யூ கேப். நடக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாங்க.